வெல்கம் டு கௌதம் குட்டி கௌதம் சேனல். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு 1vs2 தான், ஒன் டேப் சேலஞ்சு தான். ஆனால் நான் ஒன் டேப் அடிக்கணும், ஆனால் அவங்க வந்து டபுள் டேப் அடிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே வந்தாச்சு. டஸ்டிகிலே ஃபஸ்ட் ரவுண்டு. அவங்க 2 பேர் வெறித்தனமான பிளேயர்ஸு, அதுவும் இல்லாத ஒரு கேமர்ஸு. அதில் ஒருத்தர் கேமர்ஸு பார்த்துங்க, மேலேருந்து அடிக்கிறவர் ஒரு கேமரு. எங்கேருந்து அடிக்கிறாங்கன்னே தெரில. ஒருத்தர் மேலே அடிக்கிறான், ஒருத்தர் கீழே அடிக்கிறான். என்ன பண்ணுறதுனே தெரில. இந்த ரவுண்ட்லலாம் நிறையா பக்கம் போயிருக்கும், நிறையா இதில் போயிருக்கும். போடு வெறித்தனமான ஒன் டேபு, வேற மாதிரியான ஒன் டேபு. ஒருத்தனை கீழே எடுத்தாச்சு. அதுக்குள்ளே இப்படியே க்ளோவால் போட்டு போயிட்டு இருந்தேன். ஒரு கீழே வந்துருப்பாருன்னு பார்த்தா நான் க்ளோவால் போகிறதுக்குள்ளே ஹெட்ஷாட் அடிச்சிட்டாரு. எடுத்தோடனே ஃபஸ்ட் ரவுண்ட் அவங்க அடிச்சிட்டாங்க. சரி பரவாயில்லை, பதுங்கி பாயலாம். M10 எடுத்தாச்சு. புதுசாக வந்து M10 போடு. டேமேஜ் விழுந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் டேமேஜ் விழுந்துருச்சு. ஓகே, நம்ம இவருக்கு டேமேஜ் கொடுத்துட்டோம். அதுக்குள்ளே நம்ம அவரு போய் முடிக்கலாம் ட்ரை பண்ணலாம். ஒரு ரசா. ஐயோ, ஆஹா, இது ரீலோடாக இருக்குள்ள விடிஞ்சிருமே கடவுளே. அப்பா ரீலோட முடிச்சிருச்சு. ஐயோ, டேமேஜ். ஒருத்தர் கேமர் தான், பாட்டை இட்லிருந்து வந்திருப்பாரு. அவரும் சூப்பராக விளையாடுவார். ஆஹா, இங்கே வந்துட்டாரு. போடு வெறித்தனமான ஒன் டேப், வேற மாதிரியான ஒன் டேப். 2 பேர்த்துக்கும் அட் எ டைமில் 2 புல்லட்டில் காலி பண்ணியாச்சு. 1க்கு 1ன்னு போயாச்சு. ஓகே, நம்ம அடுத்த ரவுண்டுக்கு வந்தாச்சு. ஆஹா, டேமேஜ் கொடுத்துட்டாரே. 54 நாளாக கரெக்டாக எட்டே போகுது. ஏன்னா பக் ஆகுதோ இல்லைன்னு தெரியல. போடு வெறித்தனமான ஒன் டேபு. இந்த இடத்துல பாருங்க, எப்படி கரினாக்காரன் என்னெல்லாம் சூழ்ச்சி பண்ணியிருக்கிறேன் பாருங்க. இப்படி தான் அடிச்சுட்டு இருந்தேன். இப்படி நின்ன எலிமினேட் ஆகிட்டேன். செம்ம கடுப்பாயிருச்சு எனக்கு. ஓகே, அடுத்த ரவுண்டுக்கு வந்தாச்சு. அவங்க 2 நம்ம 1. ஐயோ, செம்ம டேமேஜ் கொடுக்குறாங்களா அப்பா. இது ஒரு லாங்கிலேருந்து கொடுக்குறாரு, ஒருத்தர் பக்கத்துலேருந்து கொடுக்குறாரு. என்ன பண்ணுறதுன்னே தெரில. போட்டு வர ஓடு வெறித்தனமான டேமேஜ் விழுந்துருச்சு. போட ஒரே அடி தான், வேற லெவல். ஐயோ, இந்த தடவை ஹெல்மெட் ஆகக்கூட சாமி, கரெக்டாக அடிச்சிடணும். அப்பா இந்த தடவை ஹெல்மெட் ஆகல. போடு வெறித்தனமான டேமேஜ். போடு வேற மாதிரி ஒன் டேப் தான் நானும் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் பாடி ஷாட் விழுந்துருச்சு. சரி பரவாயில்ல, 2க்கு 2ன்னு வந்துருச்சு. போடு அடுத்த ரவுண்டில் வேற லெவலான ஹெட் ஷாட்டு. டஸ்டிக் இல்லை. போடு இவரை காலி பண்ணு. வேற மாதிரி மேட்ச் வெறித்தனமாக போயிருக்கு நண்பா. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தேவையில்லாத இடத்துல நானே ஸ்கிப் பண்ணியிருப்பேன். தலையை காமி. போடு வெறித்தனமான ஒன் டேபு, வேற மாதிரியான ஒன் டேப். இந்த ஒன் டேப் பிடிச்சினா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இப்போல்லாம் கௌதம் குட்டி கௌதம் சேனலில் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி ஒரு வீடியோ போடுவேன். அது உங்களுக்கு உடனுக்குடன் வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் கொடுக்குற அந்த சப்ஸ்கிரைபில் தான் நான் எப்படி விளாண்டுருக்கேன், என்னோடய மோட்டிவேஷன் சப்போர்ட் எல்லாமே உங்களால் சொல்ல முடியும். இவருக்கு டேமேஜ் விழுந்துச்சு. ஆஹா, பின்னாடி இருந்து அடிக்கிறாரு. என்ன பண்ணுறது தெரியல. இந்த பக்கம் தானே வந்தாகணும். போடு அடாடாடாடா, ஜஸ்ட் மிஸ்ல தப்பிக்கிறாரா சாமி. பக்கம் அடுத்து எடுத்தாச்சு. ஒரு ரசா. அவர் அந்த பக்கம் நிற்பாரு பார்த்தா திடீர்னு ஆயிடுச்சு எனக்கு. பாருங்க, பாருங்க 2 பேரும் 2 இடத்துல என்ன டபுள் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. சரி ஓகே பரவாயில்ல, 3க்கு 3ன்னு இருக்கு. போடு வெறித்தனமான அடி. அவர் முடிச்சு விட்றலாம், காலி பண்ணி விட்றலாம். ஓகே, நம்ம மெடிக்கல் சுற்றிட்டோம். ஓகே, அவர் பாருங்க எமோட் போட்டிருக்கிறாரு. இந்த ரவுண்டில் பாருங்க, அவர் சுற்றி வந்து அடிச்சிருப்பாரு. செம்ம டென்ஷன் ஆகிட்டேன் எனக்கு. நான் செம்ம கடுப்பாகி போச்சு. நான் அவர் இந்த பக்கம் போயிருப்பாரு, நான் போயிட்டு இருந்தேன். பார்த்தா திடீர்னு இந்த பக்கம் வந்துட்டாரு, கரெக்டாக ஹெட்ஷாட் அடிச்சிட்டாரு. என்ன பண்ணுறதுனே தெரில. ஓகே, 4க்கு 3. என்ன பண்ணுறது? டேமேஜ் விழுந்துருச்சு. இந்த பக்கம் வராரு, வெறித்தனமான டேமேஜ் அவருக்கு விழுந்துருச்சு. ஓகே, இப்படி தான் வந்தாகணும்.
கொஞ்சம் நின்று ஆடலாம். ஏன்னா அந்த மேட்ச்சில் நான் ஜெயிச்சே ஆகணும்னு ஒரு கட்டாயம். வேற மாதிரி ஓடே வெறித்தனமா எங்க போங்க. ஒரு டேமேஜ் கூட உழுகல. என்ன பண்றதுன்னே தெரியல எனக்கு. ஓ எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கொஞ்சம் கையே வர மாட்டேங்குது. ஓ போடு வெறித்தனமான ஒன் டேப் நண்பா. ஓ போடு வெறித்தனமான ஒன் டேப். அம்முக்கு டுமுக்கு அம்மாள் டுமால். வேற மாதிரி 4க்கு 4 போடு. அடுத்த ரவுண்ட்ல ஒரு லஸ்டிகள் வெறித்தனமான ஒன் டேப். ஓகே அவர் இந்த பக்கம் வந்துடுவாரு. நம்ம அதுக்குள்ள நாக்கான போய் முடிச்சுடலாம். போடு வேற மாதிரி. ஓகே நான் ஒன் டேப் அடிச்சிருன்னு சொல்லிட்டு எலிமினேட் ஆயிட்டாரு பாவம். ஓகே நம்ம அடுத்த ரவுண்டுக்கு போயிட்டோம். ஓ இங்கடா கை தலையவே காட்ட மாட்டேங்கிறாங்களே. என்ன பண்றதுன்னே தெரியலையே. ஆஹா சரி ஜஸ்ட்ல தப்பிக்கிறாங்க. ஆமா வெறித்தனமான ஒன் டாப். ஓரா ரிவ்யூ பண்ணிக்கலாம். ஃபனி மேட்ச் தான். வேற மாதிரி ஓ ரிவ்யூ கொடுத்துட்டாங்க. ஆனால் வேற மாதிரி நான் மறுபடியும் ஒன் டாப் அடிச்சாச்சு. மறுபடியும் ரிவ்யூ கொடுக்குறாங்கடா சாமி. ஓ எத்தனை குளால் போடுறேன் பார்த்துங்க. உழுகவே மாட்டேங்குது. ஓ ஐயோ ரிவ்யூ கொடுத்து வந்துட்டானே. ஒரு அரசா ஐயோ யோசிக்க. சின்ன கேப் தெரிஞ்சு அடிச்சிடலான்னு பார்த்தேன். ஐயோ ஜோன் வந்துருச்சு அதுக்குள்ள. ஓ நம்ம போன மேட்ச் நம்ம அவர் எலிமினேட் பண்ணி விட்டதுனால நம்மளை எலிமினேட் பண்ணி விட்டாங்க. 5க்கு 5 இருக்கு. இந்த மேட்ச்ல யார் ஜெயிப்பன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியும். வேற மாதிரியான ஒன் டேப். எல்லாமே ஒன் டேப் தான் உங்களுக்காக ட்ரை பண்ணியிருக்கேன். வேற மாதிரி ஓகே அவர் அங்கே அவர் சைடில் வந்துட்டார். இவர் ஒருத்தர் தான் மேலே வந்துட்டு அடித்தார். எல்லா ரவுண்ட்லேயும் செம டென்ஷன் ஏற்றிட்டார் இவர். ஓ தலைய ஆடா செம்ம லிஸ்ட்டு. பாவி ஒரு பேங்கிற டேமேஜ் கொடுத்தா. ஐயோ போடு வெறித்தனமான ஒன் டேப். வேற மாதிரியான ஒன் டேப். ஓகே சூப்பர். 6க்கு 5 நம்ம தான் ஜெயிப்போம்னு நம்பிக்கை இருக்கு. ஆடா பாவிங்களா சொல்லி வாய மூடல. அதுக்குள்ள வந்து 2 அடி அடிச்சு. ஓகே இப்போ நம்ம 6க்கு 6ன்னு வந்தாச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில. இதில் யார் ஜெயிப்பாங்கன்னு எனக்கே தெரியாது. போடு வெறித்தனமான ஒன் டேப். அதுக்குள்ள ஒருத்தர் ஒன் டேப் அடிச்சு காலி பண்ணியாச்சா. அப்பா இப்போதான் போன உசிரி வந்துருச்சு. ஐயோ இவர் ஒருத்தர் தான் சொல்லி வாய மூடுறதுக்குள்ள என்னை பேசவே விட மாட்டேங்கிறாரு. ரொம்ப பயமாக தான் இருக்குது இந்த ரவுண்டில். என்ன பண்ணுறதுனே தெரிலையே. ஓகே நம்மளால முடிஞ்சு ட்ரை பண்ணுவோம். நல்லா டேமேஜ் கொடுக்குறாரே. இந்த பக்கம் வரணும் கடவுளே. போடு வெறித்தனமான ஒன் டேப். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லவ் யூ கைஸ். பை பாய். நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.